ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இதை பற்றி வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஐஆர்டிசியில் டிக்கெட் எப்படி புக் பண்ணுறது, அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் ஃபஸ்ட் நம்ம ஐஆர்டிசியில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கணும். அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்னா ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோவோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த பழைய வீடியோ பார்த்துக்கோங்க. இதுக்கு நீங்கள் முதல்ல யூசர் ஐடி பாஸ்வேர்ட்லாம் கொடுத்துருக்கீங்க. அதை கொடுத்து கேப்சா அடித்து உள்ளே போய்க்கோங்க. யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்தப்புறம் இப்படி தான் ஃப்ரெண்ட் வரும். நீங்கள் எந்த ஸ்டேஷன்லேருந்து ஏறுறீங்களோ எந்த ஸ்டேஷனில் இறங்குங்களோ எல்லாம் அடிச்சுக்கோங்க. சென்னை எக்மோருக்கு சென்னை அதை கொடுத்துக்கோங்க. அவங்க ஒரு இது தருவாங்க, எக்மோர் எம்எஸ். அந்த ஷார்ட்கட்லேயும் நம்ம போய்க்கலாம். நான் அடுத்த திருநெல்வேலிக்கு போகிறேன். அதோட எனக்கு ஷார்ட்கட் எனக்கு தெரியும், டிஇ ஜென் திருநெல்வேலின்னு வந்துடும். அடுத்த நீங்கள் போகிற டேட் நான் 4ஆம் தேதி போகிறேன். கொடுத்துட்டிங்கன்னா சப்மிட் கொடுத்துருங்க. டிக்கெட் தான், டிக்கெட் வராது. சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்தீங்கன்னா இங்கே வரும் என்னென்ன ட்ரெயின் போகுது. குருவாயூர் நம்ம கொடுத்த ட்ரெயினுக்கு என்னென்ன ட்ரெயின்லாம் போகுது அது எல்லாம் வரும். குருவாயூர் எக்ஸ்பிரஸ், திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ், கன்னியாகுமரி, நாகர்கோவில், அனந்தபுரி. நான் இப்போ சும்மா கன்னியாகுமரி இதில் போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த கிளாஸ் வேணுமோ அதை புக் பண்ணிக்க. எனக்கு ஸ்லீப்பர் கிளாஸ் வேணும், அதனால் எஸ்எல் கொடுத்துக்கிறேன். எஸ்எல் கொடுத்துன்னு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி 178 டிக்கெட் இருக்குது. அதில் போய் புக் நவ் கொடுத்துக்கோங்க. புக் நவ் கொடுத்தீங்கன்னா அடுத்த இப்படி தான் வரும். அடுத்த போய் அதில் நேம் அடிச்சுக்கோங்க. தமிழ் நான் அடுத்தது சும்மா நம்ம சேனலோட நேம் அடிக்கிறேன், தமிழ் டெக் நியூஸ். வயசு நான் சும்மா போடுறேன், 68 வயசு தமிழ் அப்படி சும்மா போடுறேன். 68 78 78 சும்மா ஒரு 75 வயசு கொடுங்க. அடுத்தால ஒரு 82 சும்மா கொடுக்கேன். அடுத்தால ஜெண்டர் நீங்கள் மேலா ஃபீமேலான்னு கொடுத்துக்கோங்க. மேல்னா மேல்னு கொடுத்துக்கோங்க, ஃபீமேல்னு கொடுத்துக்கோங்க. வேறு ஒன்றும் இல்லை, என் செல் ரொம்ப ஹேங் ஆகுது, அதுக்காண்டி தான் அப்படி வருது. அடுத்தால பெர்த் பெர்ஃபார்மன்ஸ். உங்களுக்கு மிடில் வேணுமா, லோயர் வேணுமா, அப்பர் வேணுமான்னு கேட்கும். அதில் எனக்கு லோயர்னு கொடுத்துருங்க. எல்லாம் லோயர்னு கொடுத்துருங்க எல்லாம். அடுத்தால அவங்க ஒரு 60 வயசு வேணும், சீனியர் சிட்டிசன் இது வரும். அதில் உங்களுக்கு அந்த சீனியர் சிட்டிசன் சலுகை வேணாம், மொபைல் கன்ஸ்ட்ரக்ஷன் அது கொடுத்துக்கோங்க. மொபைல் அது கொடுத்துக்கிட்டு கண்டிப்பாக 2 பேருக்கு கண்டிப்பாக வேணும்னா புக் எனி 2 லோயர் அப்படின்னு பெட்டும் கொடுத்துக்கோங்க. கொடுத்துக்கிட்டு கீழே இருக்குது கேப்சா கொடுத்துக்கோங்க. T6E4 சாரி, இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். குழந்தைக்கு வேணால் கீழே உள்ள அடிச்சுக்கோங்க. சில்ட்ரன் above 5 years 5 வயசுக்கு கீழே உள்ளவங்களுக்கு இதில் அடிச்சுக்கோங்க. சாரி, அடிச்சுட்டு நெக்ஸ்ட் கொடுத்துக்கோங்க.
அதில் எஸ் ஆர் நோன்னு கேட்கும். ஓகே. அடுத்தால மணிக்கு இப்படி தான் வரும், கொஞ்சம் காசு வேணும், அப்படி கொஞ்சம் லோடிங் ஆகும். இது வந்து காசுக்கான இது. இதில் சீனியர் சிட்டிசன் சொன்னால ருபீஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். 3 டிக்கெட்டும் 750 ரூபா தான் வந்திருக்கு. என்னென்னா ரொம்ப குறைச்சி சீனியர் சிட்டிசன் அடித்தனால ஒரு ஆளுக்கு 250 ரூபா சம்திங் தான் வரும். அடுத்ததெல்லாம் நீங்கள் எது மூலமாக கொடுக்குமோ வேலட், டெபிட் கார்டு, நெட் பேங்க் எல்லாம் கொடுத்தீங்கன்னா போதும். நெக்ஸ்ட்டு அது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது புக்கிங்க ருபீஸ் கையில் கிடச்சிடும்.